ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு கிச்சன்பீடியா தமிழ். இது உங்கள் கண்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் அறிவுக்குமான விருந்து. இன்றைக்கி வீடியோவில் ஒரு அருமையான சிக்கன் 65 ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் 65ன்னு சொல்கிறோமே, அதோட பேர் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம சென்னையில் 1960s ஹோட்டல் புகாரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ் ஹோட்டல் வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதோட ஓனர் ஏஎம் புகாரி அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சது தான் இந்த சிக்கன் 65 மசாலா. 1965 நியூ இயர் அன்னைக்கு அவங்க ஹோட்டலில் ஒருத்தர் சாப்பிட வந்திருக்காரு. அதுக்கு வந்து இவங்க இந்த சிக்கன் 65 ரெசிபியை வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போது இதோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. உடனே அவர் வந்து இதோட பேர் சிக்கன் 65ன்னு சொல்லியிருக்காரு. அதுலேருந்து தான் நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் நம்ம சிக்கன் 65 ரெசிபின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்க ஹோட்டல்லையே இன்னும் சிக்கன் 78, சிக்கன் 82, சிக்கன் 90 அப்படின்லாம் வந்து பேர் வச்சு டிஃப்ரெண்ட் டைப்பாக வந்து சிக்கன் ரெசிபி வந்து அவங்க சர்வ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் மற்றதெல்லாம் வந்து ஃபேமஸ் ஆகலை. இந்த சிக்கன் 65யோட டேஸ்ட்டும் ப்ரிப்ரேஷன் ஸ்டைலும் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால இந்த சிக்கன் 65 வந்து ரொம்ப பிரபலமாயிடுச்சு. இப்போ தெரிஞ்சிட்டிங்களா சிக்கன் 65யோட பேர் எப்படி வந்துச்சுன்னு? ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட், நம்ம சேனல் கிச்சன்பீடியா தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது, போய் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ எப்படி சிக்கன் 65 தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். சிக்கன் 65 செய்கிறதுக்கு முதல்ல சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் காஷ்மீரி பவுடர் போட்டிருக்கேன், நீங்கள் எது வேணுமோ போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் ஃபுல்லாக கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த மசாலாவெல்லாம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா சைட்லேயும் உப்பு நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கணும். எடுத்து இதில் ஆட் பண்ணிடுங்க. அதையும் இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு முட்டை எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து அதை உடச்சி ஊற்றிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து அந்த சிக்கனில் வந்து நல்லா வந்து கோட் ஆகும். அதனால தான் நம்ம இங்கே முட்டை ஆட் பண்ணுறோம். நான் இந்த ரெசிபிக்கு 300 கிராம் நாட்டுக்கோழி சிக்கன் போன் இல்லாமல் கட் பண்ண சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நாட்டுக்கோழி தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பேண்டமிக் டைமில் சேஃப்டி ரொம்ப முக்கியம், அதனால் நல்லா வாஷ் பண்ணணும். அந்த சிக்கனை ரெடி பண்ணி வச்ச மசாலாவில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலா நல்லா சிக்கனில் கோட் ஆகணும் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம இந்த சிக்கனை வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயிலை ஹீட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் நல்லா இப்போ ஊறிடுச்சு. இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஆயில் ஹீட் ஆன உடனேயே இந்த சிக்கன் பீசஸை ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி தனித்தனியாக வந்து அதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகணும். உடனே நம்ம திருப்பி போடக்கூடாது. உடனே திருப்பி போட்டிங்கன்னா மசாலா வந்து பிரிஞ்சு வந்துடும். அதை கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக பெரட்டி விட்டுடலாம். இது பொறுமையாக தான் குக் ஆகணும். ஹீட்டை மீடியமாக வச்சுக்கோங்க, அதிகமாக வைக்கக்கூடாது, இல்லைன்னா கருகிரும். உள்ளே இருக்க சிக்கனும் நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆகணும். கருவேப்பிலை இலைகளையும் போட்டோன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து பொறுக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். சூப்பரான சிக்கன் 65 சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? இதில் 300 கிராம் சிக்கனுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து அதிகமாக செஞ்சிங்கன்னா அந்த மசாலாவை நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ நான் அது எப்படி வந்து வெந்திருக்குன்னு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ள ஜூஸியாக நல்லா சிக்கன் வெந்திருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பொதுவாகவே சிக்கன் 65 சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் நம்ம ஆரோக்கியமான முறையில் நாட்டுக்கோழியிலேயே சிக்கன் 65 ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சூப்பரான ரெசிபி பார்க்கணுன்னா நம்ம சேனல் கிச்சன்பீடியா தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்ற இன்னும் ஒரு அருமையான ரெசிபியுடன் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை நினைப்பது நல்லவையாக இருக்கட்டும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.